வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே, வாழ்க வளமுடன். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பாரம்பரியமிக்க தலரசம் பார்க்க போகிறோம். அதை எப்படி பண்ணுறது, அதுக்கு என்ன தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறது முதல்ல பார்த்துடுவோம். முதல்ல தலரசத்துக்கு தேவையான தலைகள் என்னென்னங்கிறத பார்த்துக்குவோம். இது பார்த்தீங்கன்னா தூதுவளந்தலை. இது தூதுவளந்தலை பார்த்தீங்கன்னா இந்த காம்புலாம் முள்ளு முள்ளாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா முசு தலைன்னு சொல்லுவாங்க. இது நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே கிடைக்கும் தான். இது அப்பக்கோவத்தலை. இது இன்னொரு மருந்துக்கு என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா, அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன புண்ணுங்கள் சூட்டு கொப்பளமெல்லாம் வர்றதுக்கப்பா இதை அரைச்சி தடவணும்னா அந்த கொப்பளமெல்லாம் ஆறிடும். இது பார்த்தீங்கன்னா ஆடதோட தலைன்னு சொல்லுவாங்க. இது சின்ன தலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நாய் நெருஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா வாதனாரந்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது முடக்கத்தான் கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தான் நம்மளுக்கு தேவையான பொருள். ஆனால் இன்னும் நிறைய தலைகள் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு கிடைச்சது இந்த தலைகள் மட்டும்தான். இன்னும் நிறைய தலைகள் வச்சு தான் இந்த ரசம் வச்சு முன்னோர்கள் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு இவ்வளோதான் கிடைச்சிருக்கு. நம்ம இதை வச்சு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. மல்லி போட்டுக்கலாங்க. மிளகு போட்டுக்கலாங்க. கறிவேப்பிலை போட்டுக்கலாங்க. ஜீரகம் போட்டுக்கலாங்க. பெருங்காயம் போட்டுக்கலாங்க. மிளகாய் போட்டுக்கலாங்க. சுக்கு போட்டுக்கலாங்க. லைட்டாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ அதே பாத்திரத்தை அதே கடாயை எடுத்து நம்ம அடுப்பில் வச்சுட்டோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ தூதுவளந்தலை போட்டுக்கலாங்க. அப்பக்கோவத்தலை போட்டுக்கலாங்க. முசு தலை போட்டுக்கலாங்க. சின்ன தலையை போட்டுக்கலாங்க. ஆடதோட தலையை போட்டுக்கலாங்க. வாதனாரந்தலை போட்டுக்கலாங்க. நாய் நெருஞ்சி தலையும் போட்டுக்கலாங்க. முடக்கத்தான் தலையும் போட்டுக்கலாங்க. இதையே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா சுருளை வதக்கிக்கணுங்க. இது ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க.
நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டா தான் கசப்பு வராதுங்க. இப்போ இதே நல்லா வதக்கியாச்சுங்க. இனி இதையே அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு எப்படி ரசம் வைக்கிறதுன்னு சொல்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா இது நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. வதக்கி எடுத்து ஆற வச்சிட்டோம். இதையே இனி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மண்பானை வச்சுட்டோங்க. கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு வெடிச்சிடுச்சுங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கலாங்க. வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. நம்ம அரைச்சி வச்ச இந்த தலையை ஊற்றிடலாங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடலாங்க. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இனி இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாங்க. ரொம்பவும் தண்ணியும் இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாமல் நடுத்தரமாக வச்சுக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இது நல்லா கொதி வந்த பிற்பாடு காமிக்கிறேங்க. இப்போது பார்த்தீங்கன்னா இந்த தலை ரசம் நல்லா கொதிச்சு வருதுங்க. இன்னொரு 5 நிமிஷம் இருக்கணும், நல்லா கொதிக்கணும். இப்போ இந்த தலை ரசம் நம்ம எதுக்கு சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னோம்னா, காய்ச்சல் சளிக்கு சாப்பிட்றோங்க. நம்ம வந்து இப்போது காய்ச்சல் தலைவலி வந்துச்சுன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஆனால் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் அப்படி கிடையாதுங்க. இந்த தலை ரசம் தான் சாப்பிட்டு தான் அவங்களோட வியாதியை குணப்படுத்திக்கிட்டாங்க. இந்த தலை ரசம் வந்து இன்றைக்கி இருக்கிற குழந்தைங்களுக்கு தலை ரசம்னாவே என்னென்னு தெரியாதுங்க. இதனுடைய மருத்துவ குணங்கள் என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. இது நம்ம தெரிஞ்ச வரையிலும் நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த தலை ரசம் ரெடி ஆகிடுச்சுங்க. இது பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. குழந்தைகளுக்கும் ரொம்ப நல்லது. ஒரு 2 தடவை சாப்பிட்டிங்கனாவே காய்ச்சல் சளி இதெல்லாம் போயிடுங்க. Like, share and subscribe Chilies. Cheers.